பிரைஸ் தி லார்ட் ஜீசஸ் கிரைஸ்ட். எனக்கு அன்பார்ந்த தேவஜனங்களே, தேவனின் சத்தங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மனதார நன்றி சொல்றேன். என்னோடு கூட எரேமியா 1வது அதிகாரம் 7வது வசனம் எடுத்துக்கொள்ளுங்க. ஆனாலும் கர்த்தர், நான் சிறு பிள்ளை என்று நீ சொல்லாதே, நான் உன்னை அனுப்புகிற எல்லோரிடத்திலும் நீ போய் நான் உனக்கு கட்டளை எடுக்கிறவளை எல்லாம் நீ பேசுவாயாக. நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம். 8வது வசனம், நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆமென். இந்த இதுல பாத்தீங்கன்னாக்க எரேமியா ஆண்டவர் சொல்லி தீர்க்கதரிசனம் உரைக்க சொல்லி சொல்லுவாரு. அந்த தேசத்துங்களுக்கு எல்லாம் போய் அவர் சொல்லுவாரு, நான் சிறு பையனா இருக்கேன், எனக்கு பயமா இருக்குன்னு. அதுதான் ஆண்டவர் சொல்றாரு, நீ பயப்படாத, நீ போகிற இடத்துல நான் அவன் கூட தான் இருப்பேன், உன்னை சின்ன பையன் நீ சொல்லாத, நான் உனக்கு சொல்றது இல்ல, நான் உனக்கு கட்டளை இருக்கிறது எல்லாம் இந்த ஜனங்களுக்கு போய் சொல்லுன்னு. இன்னைக்கு ஆண்டவர் உங்களோட பேசுறாரு. ஆண்டவர் உங்க குடும்பத்தை குறித்து பேசுறாரு. சில தவறுகள் நடக்குதுன்னா அந்த இடத்துல சொல்ல நீங்க பயப்படாதீங்க. இல்ல உங்க ஆபீஸ்லயா, நீங்க படிக்கிற இடத்துலயா, உங்க வீடு, நீங்க ஊழியம் செய்யற இடம் எதுவா இருந்தாலும் அந்த இடத்துல ஆண்டவர் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிட்டாருன்னா அதை சொல்றதுக்கு நீங்க பயப்படக்கூடாது. ஏன்னா நீங்க ஆண்டவர்னால தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க. ஆண்டவர் உங்களை வச்சு ஒரு விஷயத்தை செய்யணும்னு முடிவு பண்றாருச்சு. ஆண்டவர் மேல நம்பிக்கை வச்சு அந்த மனுஷர்களுக்கோ சூழ்நிலைக்கோ பயப்படாம ஆண்டவர் சொன்ன விஷயத்தை போய் நீங்க சொல்றச்சு, நிச்சயமா ஆண்டவர் எரேமியாவுக்கு சொன்னது போல அவர் உங்க கூட தான் இருப்பாரு. அந்த காரியத்தை ஆண்டவர் உங்களுக்கு வாய்க்க செய்வாரு. நீங்க பயப்பட தேவையில்லை. ஆமென். வாங்க நம்ம ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. இந்த நாளிலும் தகப்பனே, ஆண்டவரை யார் யாரெல்லாம் பயந்து கொண்டிருக்கிறார்களோ உம்முடைய வார்த்தையை போய் சொல்ல, உம்முடைய சுவிசேஷத்தை சொல்ல, ஆண்டவரை நீ சொல்லுங்கிறத மற்றவங்களுக்கு இடத்துல போய் சொல்ல, உண்மை ஆண்டவரை உண்மை அறிவிக்க, உண்மை தெரியப்படுத்த, ஆண்டவரே உங்களுடைய ரட்சிப்பை குறித்து, கர்த்தர் ராஜ்யத்தை கட்டுவதை குறித்து செய்யறதுக்கு பயப்படுகிற ஒவ்வொரு ஜனங்களையும், ஒவ்வொரு குடும்பங்களையும் கர்த்தர் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் குடும்பங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ராஜா. எரேமியாவுக்கு சொன்னது போல ஆண்டவரை நாங்கள் பயப்படாதபடிக்கு எங்கள் தேவனாகிய கர்த்தர் தாமே எங்களோட கூட இருக்கிற இந்த விசுவாச நீர் கட்டளையிட்டதெல்லாம், நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்ததெல்லாம் மற்றவர்களுக்கு சொல்ல ஒவ்வொருத்தருக்கும் தேவனே நீர் கிருபை தருவீராக. எல்லா பயத்தின் ஆவியிலும் இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரை விலகி போகணும் தகப்பனே. நீர் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை தருகிற ராஜா. பயப்படாது, சிறு பிள்ளை என்று சொல்லாது என்று சொன்னீர். ஞானம் இல்லை என்று சொல்லாதபடிக்கு, சிறு பிள்ளை என்று சொல்லாதபடிக்கு ஆண்டவரே நீர் ஒவ்வொரு வாயிலும் உங்களுடைய வார்த்தையினால் நிரப்புவதற்காக நன்றி, உங்களுடைய ஞானத்தினால் நிரப்புவதற்காக நன்றி. நீரே கூட வருவதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமீன். Amen. God bless you.